Hi friends, welcome to Chennai Bangalore Diaries. இப்போ வந்து ஷிமோகா போற வழியில வந்துட்டு நம்ம பார்க்கிறது வந்துட்டு ஒரு bridge. So bridge இது பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஒரு bridge தான் இருக்கு. அதுக்கு சென்டர்ல பாருங்க தண்ணி. ஃபுல்லா தண்ணி இருக்கு. ஸோ ரொம்ப இது கூட நம்ம ஏதோ படத்தில் பார்க்குற அதே பீச் டைப்பில் தான் இருக்குது. பட் எனக்கு எக்ஸாக்டாக தெரியாது. பாருங்கள் எவ்வளோ பெரிய பிரிட்ஜ் வந்துட்டு இருக்குது. இங்கே வந்து 2 வீலர்ஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணுறாங்க போகிறதுக்கு. கார்லாம் போக முடியாது. வை பிகாஸ் இந்த பாத்வே வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. ப்ளஸ் இங்கே பாருங்கள் போட்டிங்கும் பாருங்கள் கீழே வந்துட்டு அலோவ் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா போட்லாம் நிற்கிது. ஸோ போட்டிங்கும் எல்லாருக்கும் அலோவ் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பரான பிளேசஸாக இருக்குது. கம்ப்ளீட்டாக ரொம்ப நல்ல பிளேசஸ்ஸு. ஸோ நானுமே இப்படி சுற்றி சுற்றி காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த வியூ வந்து இந்த வீடியோலேயே கிடைக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வீடியோவே. இந்த வியூக்கு பார்க்கும்போது இங்கே நல்ல டான்ஸ்லாம் ஆடலாம், நல்ல பாட்டுலாம் பாடலாம், நல்ல ஃபோட்டோஷூட்ஸ்லாம் எடுக்கலாம். கல்யாணத்துக்கு ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்குலாம் சூப்பரான லொக்கேஷன். ஸோ கர்நாடகாவில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு பெங்களூர் பக்கத்தில் எங்கேயாச்சும் இருக்கீங்கன்னா இங்கே கண்டிப்பாக வந்து எல்லா வேலையும் பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது பிரிட்ஜ் இருந்தால் கண்டுபிடிச்சிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக நான் காட்டுறேன். வியூ வந்துட்டு இங்கேருந்து நல்லாயிருக்கும் பாருங்கள். சரிங்களா? ஸோ பிரிட்ஜே ஏதோ வரைக்கும் போகுது. பிரிட்ஜு எம்டியாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு இப்படி தான் இருந்தது. அதோட வியூ ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இந்த பிரிட்ஜோட பேர் வந்துட்டு சமிஷி பிரிட்ஜு. ஸோ ஷிமோகா போகிற வழியில தான் இருக்குது. பிரிட்ஜு பார்த்தோம் இல்லையா மேலே. ஸோ அதுக்கு கீழே தான் வந்துட்டு போட்டிங் போயிட்டு இருக்கோம். நீங்கள் வந்துட்டு போட்டிங் வந்துட்டு ஒரு பர்சன் 100 rupees. அதுதான் வந்துட்டு போட்டிங்குடைய சார்ஜஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த பிரிட்ஜு கீழே தான் போட்டிங். ஸோ கம்ப்ளீட் வியூவும் கிடைக்கும் போட்டிங் போகும்போது. இதுதான் பிரிட்ஜோட கம்ப்ளீட் வியூ. ஸோ போட்டிங் போகும்போது வந்துட்டு கம்ப்ளீட்டாக வியூவை வந்துட்டு ரொம்ப சூப்பராக பார்க்க முடியுது. அந்த சீக்கு நடுவில் அந்த பிரிட்ஜ் வந்து உண்மையிலேயே சொல்கிறேன் ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப பார்க்க வந்துட்டு ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி குழந்தைங்களுமே வந்து போட்டிங் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஜாக் ஃபால்ஸ் போயிட்டு இருக்கோம். ஸோ ஜாக் ஃபால்ஸ் வந்துட்டு நம்ம ஷிமோகா போகிற வழியில தான் இருக்குது. அதனால வந்துட்டு இதுவுமே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த விலாகும் எடுக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ என்ட்ரன்ஸ் டோர் வந்துட்டு பேக் சைட், அதுதான் என்ட்ரன்ஸ் டோர். அங்கேருந்து அப்படியே நடந்து போயிட்டே இருக்கேன். ஸோ அந்த இடத்துல தான் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாக. இங்கேயுமே லைட்டாக வெயில் அடிக்குது. அங்கே கேட்டு பார்த்தா அவங்க சொன்னாங்க ஈவினிங் கழிச்சு வெயில் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கெலாம். அந்த ஃபால்ஸில் போயிட்டு விளையாட முடியுமா என்னன்றதெல்லாம் பார்த்துட்டு சொல்கிறேன். செமையாக இருக்குது ஏரியா ஃபுல்லாக நீட்டாக ஆக்குபை பண்ணுறாங்க. எந்த காசுமே கூட வாங்கல. யூஸ்வலாக காசு வாங்குவாங்க இல்லையா ஃபால்ஸ்க்குலாம் போகணுன்னா, அந்த மாதிரி எதுவுமே இந்த ஜாக் ஃபால்ஸ் பொறுத்த வரைக்கும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். என்ட்ரன்ஸ் எதுவுமே வாங்கல. மேபி அங்கே போனதுக்கப்புறம் வாங்குவாங்களா என்னன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். பாருங்கள் மிஸ் பண்ணாமல். வெல்கம் டு வேர்ல்டு ஃபேமஸ் ஜாக் ஃபால்ஸ்ன்ற போர்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த கேட்டு தான் இருந்தது. இப்படி தான் நம்ம ஜாக் ஃபால்ஸ்க்குள்ளே என்டர் ஆக போகிறோம். ஸோ ஜாக் ஃபால்ஸ் போகணும் அப்படின்னா இந்த கேட்டுக்குள்ளே தான் என்ட்ரை போகணும். இந்த கேட்டுக்கு வெளியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கடைகள் இருந்தது. 2-3 கடை இருந்தது. அங்கே வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் இது எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வேணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம வாங்கி சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் உள்ளே என்டர் ஆகணும். இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருந்தாங்க. இது ரொம்ப பார்க்குறதுக்கு வந்து க்ளோஸ் பண்ணி தான் இருந்தது. ஸோ நம்மளால் வியூ பண்ண முடியல. அதே மாதிரி லைப்ரரியுமே இருந்தது. பட் அதுவுமே வந்துட்டு க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. பட் அது இப்போ லைப்ரரியாக யூஸ் பண்ணுறாங்களா எப்படின்றது தெரியலை. அதுக்கப்புறமா இப்படி தான் உள்ளே போகணும். ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் வந்துட்டு ஜாக் ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டெப்ஸ் இறங்கி தான் வந்துட்டு நம்ம அந்த ஃபால்ஸை பார்க்கறதுக்கு போனோம். பாருங்கள் இங்கேருந்து பார்த்தாலே வந்துட்டு அந்த ஃபால்ஸ் அவ்வளோ அழகாக தெரியுது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே. இது ஒரு வியூ. அதே மாதிரி இன்னொரு வியூ வந்துட்டு கீழே போயிட்டு பார்க்குற மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள் இங்கேருந்து. அது நான் தூரத்துலேருந்து பார்த்தாலே வந்துட்டு அந்த தண்ணி வந்து கீழே விழுற சத்தமே வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இதுதான் வந்துட்டு வேர்ல்டு ஃபேமஸான ஜாக் ஃபால்ஸு. இது வந்துட்டு நம்ம ஷிமோகா போகிற வழியில் இருக்கும். ஷிமோகா டிஸ்ட்ரிக்ட் தான் இந்த ஜாக் ஃபால்ஸ் இருக்கிறதுமே. ஸோ மெயின் சிட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 80 kilometers அவையில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்படி முன்னாடி இருக்கும். ஸோ நம்ம ஷிமோகா வழியில் பெங்களூர் போகணும். ஸோ உங்களுக்கு தெரியுது பாருங்கள், இந்த இடத்துல ஒரு கல் தெரியுது இல்லையா? இங்கே இந்த கல்லில் தான் வந்துட்டு அந்த கும்கி படத்தில் வந்துட்டு நம்மளுடைய விக்ரம் பிரபு வந்துட்டு படுத்துட்டு இருப்பார் இல்லையா? அந்த சீன்லாம் எடுத்தது வந்துட்டு இங்கே தான். ஸோ கும்கி படத்தில் வர மேக்ஸிமம் ஆஃப் த சீன்ஸ் வந்துட்டு இந்த கல் மேலே படுக்கிற சீன்ஸ் எல்லாமே இங்கே தான் எடுத்தாங்க. ஸோ அது வந்து தான் ஜாக் ஃபால்ஸ் கிட்ட இருக்குது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும் இங்கே தான் கும்கி படம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அந்த கல்லை உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு தான் இதை கவர் பண்ணியிருக்கேன். இங்கே அதுக்கப்புறம் இங்கே ஸோ ஃபுல்லாக ஃபால்ஸ் தான். இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு இது பார்க்கும்போது உங்களுக்கு ரெசம்பிள் ஆகும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள், ஜாக் ஃபால்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ பட் நம்மளுக்கு கீழே அலோ பண்ணியிருந்தாங்கன்னா இனிமேல் நல்லா இருந்திருக்கும், நம்ம பார்த்துருக்கலாம் கிட்ட வியூவே. ஆனால் வந்துட்டு இது அலோ பண்ணுற மாதிரி இல்லை. பட் ஷூட்டிங்லாம் வந்து அலோ பண்ணுறாங்க, அதுக்கு ஏதாச்சும் வே இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு இருந்ததுன்னா அந்த பக்கம் போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா வந்துட்டு இதுவே உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் வரவங்க வந்துட்டு இங்கே கீழே அலோ பண்ண மாட்டாங்க அப்படின்றதுலாம் தெரியும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஆனால் இந்த வியூ வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வரலாம். பாருங்கள், ஸோ இங்கே தான் நம்ம கும்கி படம் வந்துட்டு அங்கே தெரியல தண்ணி, அங்கே அந்த கல் மேலே தான் வந்துட்டு ஷூட்டிங்லாம் எடுத்தது. ஸோ கண்டிப்பாக இது பிடிச்சிருக்கோன்ட்டு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சென்னை பெங்களூர் டைரிஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீப் சப்போர்ட்டிங் சென்னை பெங்களூர் டைரிஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.